ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இன்ஜினியர் கோகுல்ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி என்னென்ன ட்ராயிங்ஸ், என்னென்ன விஷயம் உங்கள் கையில் இருக்கணும், அப்படி அந்தந்த விஷயம் இருந்தால் தான் நீங்கள் ஆரம்பிக்கணுன்ற ஒரு இனிஷியேஷனை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு தேவையான பிளானை நீங்கள் வரைஞ்சிருக்கணும். பிளான்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த செவுரு எங்கே வரணும், எங்கே டாய்லெட் வரணும், எங்கே ஹால் வரணும், எங்கே பெட்ரூம் வரணும், இந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் வியூ வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். நிறைய பேர் பிளானே இல்லாமல் கட்டுறாங்கலாம் கேள்விப்படுறேன். பிளானே இல்லாமல் பண்ணாதீங்க கண்டிப்பாக. ஏன்னா அது நீங்கள் எங்கே ஆரம்பிக்கிறீங்களோ அங்கே முடிக்க முடியாது. உங்களோட இமேஜினேஷனுக்கும் அதுக்கான அவுட்புட்டுக்கும் சுத்தமாகவே சம்மந்தம் இருக்காது. பிளான் இல்லாமல் கண்டிப்பாக வரையாதீங்க. இன்றைக்கி இருக்கிற அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு பிளானை வந்து 2Dயாக மட்டும் இல்லாமல் 3Dயாகவும் பார்க்க முடியும். ஸோ 2D அண்ட் 3D பிளான் முடிஞ்சால் கிளைம் பண்ண பாருங்கள், ஒரு பில்டர்கிட்ட இருந்து, கான்ட்ராக்டர்கிட்ட இருந்து. அந்த பிளானை நீங்கள் பார்க்கும்போது விஷுவலி நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட அது பிளானாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடு பிடிக்கும். ரெண்டாவது, பிளான் எதுக்கு வேணுன்ற ஒரு டீட்டெயில் சொல்லிடுறேன். பிளான் இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்கன்வீனியன்ஸும் ஃப்யூச்சரில் இருக்காது. நான் இப்போ சொன்னேன்ல, பிளான் இல்லாமல் நீங்கள் கட்டினீங்கன்னா எங்கே ஆரம்பிக்கிறோன்னு தெரியாது, எங்கே முடிக்கிறோன்னு தெரியாது. அந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிற இடத்துல வந்து இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லது கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிளான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து ஒரு கம்ப்ளீட் பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் ட்ராயிங்ஸ் வேணும் உங்களுக்கு. அப்போ தான் அந்த கம்ப்ளீட் பில்டிங்கை நீங்கள் தெளிவாக கட்ட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பில்டிங் கட்ட போகிறீங்கன்னா அந்த லேண்டில் உள்ள பியூர் மெஷர்மெண்ட், அதாவது நாங்கள் இப்போ ரீசெண்ட் டேஸில் நாங்கள் நிறைய யூஸ் பண்ணுறது என்னென்னா டோப்போகிராஃபி பிளான் ஒன்று எடுத்துக்கிறோம். வாட் எவர் மேபி, இப்போ வந்து ஒரு ப்ரமோட்டரோ ஒரு டெவலப்பரோ என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஒரு 40/60 லேண்டு, இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட ப்ரமோட் பண்ணுறாங்க. அந்த டோப்போகிராஃபி பிளான்னா உங்களுக்கு முன்னாடியே ஒரு சைட்டில் வந்து ஒரு டோட்டல் ஸ்டேஷன், இப்போ ஹைவேலாம் அளக்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு லென்ஸ் மாதிரி வச்சு ஒருத்தர் பார்த்துட்ருப்பார். அது நத்திங் பட் ஆஃப் அது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் டோட்டல் ஸ்டேஷன். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு சைட்டை ப்ரியராக மெஷர் பண்ணும்போது எய்தர் நார்த்து ஈஸ்ட் பெர்பெண்டிகுலர்ஸோ சவுத் வெஸ்ட் பெர்பெண்டிகுலர்ஸோ வந்து 90 டிகிரி இருந்தால் தான் அது 40/60ன்ற பிளாட்டுக்கான அர்த்தமே. ஸோ அது நிறைய சைட்டில் இருக்கிறது கிடையாது. நிறைய பேர் ஏமாற்றி அதை விற்றுட்டு போய்ட்டுறாங்க. 40/60 இல்லாமல் இருக்கும். 40/60 நீங்கள் டேப் பிடிச்சி அளந்தால் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் நிஜமாலுமே போய் சைட்டில் அளந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து 85 டிகிரியாகவும் இன்னொரு சைடு வந்து 95 டிகிரியாகவும் இருக்கும். ஸோ மோரல்லஸ் உங்களுக்கு 40/60 நீங்கள் அளந்த மாதிரி இருக்கும், ஆனால் அப்படி இருக்காது. ஸோ அதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. இன்னொன்று, உங்கள் கட்டுறதுக்கான வீட்டுக்கான சென்டர் லைன் ட்ராயிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சென்டர் லைன் ட்ராயிங்னா இப்போ வந்து ஒரு ஹாலோட அளவு வந்து ஒரு 10 ஃபீட் இருக்குன்னா, ஒரு அகலம் ஒரு 10 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட வால் திக்னஸில் பாதி அப்படி சேர்த்து, இப்போ எய்தர் சைட் 2 சைடு எடுத்துக்கோங்க. அங்கிட்டு ஒரு 4.5 இன்ச்சு, இங்கிட்ட ஒரு 4.5 இன்ச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 அடி 9 இன்ச்சு. அந்த மாதிரி ஒரு இருக்கிற விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் சென்டர் லைன் ட்ராயிங். தென் ஆர்கிடெக்சர் ட்ராயிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆர்கிடெக்சர் ட்ராயிங்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் பிளான் பற்றி ஃபஸ்ட்டு சொன்னீங்கல்ல, அந்த பிளான் தான் ஆர்கிடெக்சர் ட்ராயிங் சொல்லுவோம். அதில் மெட்டீரியல் வச்சும் வைக்காமையும் வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களோட நீங்கள் ஏதாவது எழுதுறீங்க அந்த பிளானில், ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொடுக்குறீங்க, ஏதாவது ஒரு ப்ரொவிஷன்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வந்து அந்த எழுதாத, அதை எந்த ஒரு திங்ஸுமே வைக்காமல், ஒரு ஷோஃபா, டிவி யூனிட்ஸ் இதெல்லாம் வைக்காத ஒரு ட்ராயிங்கில் எழுத உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு ஆர்கிடெக்சரல் ட்ராயிங்ஸ்ன்னு சொல்லுவோம். மூணாவது முக்கியமான ஒரு ட்ராயிங் என்னென்னா ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்னு சொல்லுவோம். ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்னா ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ட்ராயிங் வந்து நீங்கள் நிறைய மாடி கட்டலாம். இப்போ எல்லோரும் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் கட்டணும்னு அவசியம் இல்லை. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர்னு நிறைய விஷயத்தை நீங்கள் கட்டலாம். அந்த பில்டிங்கோட உறுதித்தன்மையை என்ஷூர் பண்ணுறதுக்கான ட்ராயிங் தான் வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்னு சொல்லுவோம். நல்ல ப்ராக்டிஸ்டு இன்ஜினியர்ஸ்ட்டு போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வச்சு தான் கட்டுவாங்க. நிறைய பேர் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் யூஸ் பண்ணாமல் நீங்கள் கட்டுறது வந்து அவ்வளோ நல்ல ப்ராக்டிஸ் கிடையாது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு 15 அடிக்கு டிஸ்டன்ஸ் இருக்கும். 2 காலத்தில் நம்ம காசு பண்ணும்போது ஒரு சின்ன காலமோ சின்ன பீம்ஸோ அதுக்கான தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிடாது.
ஸோ ஸ்ட்ரக்சரல் டிராயிங் உங்களுக்கு ரொம்ப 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 அவசியமான ஒரு விஷயம். அடுத்து 4வதா செக்ஷனல் டிராயிங்ஸ்னு சொல்லுவோம். செக்ஷனல் டிராயிங்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் லைவாக உங்களுக்கு தெரியறதுக்கு மாதிரியான எக்ஸாம்பிளே நான் கொடுக்குறேன். ஏதோ ஒரு வீடு இடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடிக்கிற வீட்டில் போய் நீங்கள் சைடில் நின்று பாருங்கள். ஒரு செங்கலோட கணம் தெரியும், ஒரு பூச்சி கலவைக்கான கணம் தெரியும், ஒரு பட்டி எவ்வளோ உழைச்சிருக்காங்கன்ற கணம் தெரியும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேப்பரில் பார்க்குறதுக்கு பேர் தான் செக்ஷனல் டிராயிங்னு சொல்லுவோம். இது எதுக்குன்னா நம்ம வந்து என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோம், எவ்வளோ திக்னஸ் பண்ண போகிறோம், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரிகிறதுக்காக செக்ஷனல் டிராயிங்ஸ்ன்ற ஒரு விஷயத்த நீங்கள் சைட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறமேட்டு அல்டிமேட்டாக ஒரு எலிவேஷன் டிராயிங் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் எலிவேஷனை வச்சு வீடு கட்டுறதுங்கிறது வேற, கட்டிட்ட பிறகு எலிவேஷன் அதுக்காக கிரியேட் பண்ணுறதுன்றது வேற. எலிவேஷன் வச்சு நீங்கள் பண்ணும்போது என்னென்னா ஏதாவது ஒரு பீம் ப்ரொஜெக்ட் பண்ணலாம், ஏதாவது ஒரு ஸ்லாபை ப்ரொஜெக்ட் பண்ணலான்னா நீங்கள் அந்த டிராயிங்கை வச்சு நீங்கள் எலிவேஷன் ஒர்க்கை பண்ணிடலாம் சைட்டில். ஆனால் நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு எலிவேஷன் எதாவது பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் போய் கான்ட்ராக்டர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிங்கன்னா அவர் வந்து ஒரு பூச்சி வேலையில் ஏதாவது ஒரு கோடு மாதிரி போட்டு காமிப்பார். அதிகபட்சம் போனால் ஒரு 4-5 கலர் பெயிண்ட் அடித்து கொடுப்பாரு. ஸோ அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு ப்ரியராகவே ஒரு எலிவேஷன் டிராயிங்கை கையில் வச்சுக்கோங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எலிவேஷன் டிராயிங் உங்கள் கையில் இருக்கும்போது அதை பார்க்க பார்க்க உங்கள் வீட்டுக்கு மேலே உங்களுக்கு இருக்கிற ஆசை ரொம்ப அதிகரிக்கும். ஸோ உங்கள் வீடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயமா மாறுறதுக்கு எலிவேஷன் டிராயிங் உங்கள் கையில் கண்டிப்பாக இருந்தாகும். அப்புறம் டிராயிங்ஸ் பார்த்தாச்சு. இப்போ நம்ம தேவையான கட்டுறதுக்கு முன்னாடி தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன நம்ம கையில் இருக்கணும். இப்போ யாரையாவது போய் நீங்கள் ஏதோ ஒரு கான்ட்ராக்டரை அப்ரோச் பண்ணுறீங்க, ஒரு பில்டரை அப்ரோச் பண்ணுறீங்கன்னா என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இப்போ பார்ப்போம். ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் என்னென்னா, ஒரு அப்ரூவல் டிராயிங் இருக்கணும். நீங்கள் உங்கள் இடத்துக்குன்னு ஒரு ரெகுலேஷன் அத்தாரிட்டி, யாராவது ஒரு கார்பரேஷனாக இருக்கட்டும், ஒரு வில்லேஜ் பஞ்சாயத்தாக இருக்கட்டும், ஒரு மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட நான் இந்த மாதிரி தான் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு நீங்கள் சமர்ப்பிக்க போகிற அந்த டிராயிங் ரொம்ப அவசியம். அந்த டிராயிங் உங்கள் கையில் இருக்கணும். அப்ரூவல் டிராயிங் எப்படி வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய டாபிக். நான் அது ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன திங்ஸ் உங்களுக்கு ரொம்ப முக்கியன்றதையும் சொல்கிறேன். தென் ஒர்க்கிங் டிராயிங்ஸ் வித் மெஷர்மெண்ட்ஸ். இப்போ நீங்கள் கட்ட போகிற வீட்டுக்கான டிராயிங்ஸில் என்னென்ன டீட்டெயில் ரொம்ப ரொம்ப புரிதலுக்கு ஏற்ப ஈஸியாக என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கணுமோ அந்த எல்லா விஷயமும் கொண்ட ஒர்க்கிங் டிராயிங் செட்டு உங்கள்கிட்ட இருக்கணும். இதெல்லாம் தான் நீங்கள் ரொம்ப அவசியமாக ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருக்க வேண்டிய டிராயிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வச்சுட்டு ஆரம்பிக்கும் போது எரர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வீடு கட்ட போகிறவங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், எனக்கு இந்த மாதிரி டிராயிங்ஸ் எல்லாம் வேணும், இதெல்லாம் நீங்கள் ஒரு ஃபைல் பண்ணி வச்சுக்க வேண்டிய ஹேபிட்டை வந்து நீங்கள் நிறைய வளர்த்துக்கணும். நீங்கள் கட்ட போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபைலை தூக்கிட்டு தான் எல்லா இடத்துக்கும் போகணும். அப்போ தான் வந்து கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஒரு பில்டராக போய் அப்ரோச் பண்ணும்போது இந்த மாதிரி விஷுவலை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயமா இது உங்களுக்கு சில இடங்களில் போய் நீங்கள் ரீச் ஆகும்போது உங்களுக்கு புரியும். நான் சொல்ல வந்தது என்னன்னு உங்களுக்கு அப்போ தான் புரியும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றிங்க.